எடுத்திருக்கிற பறவையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆங்கிலத்தில் பிளாக் விங் ஸ்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பறவையை தமிழில் வந்து நீண்டகால் பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த கால் வந்து மிகவும் நீளமாக காணப்படும். அதே நேரத்தில் சிறிய மெல்லிய உடல் அமைப்பை கொண்டது. இது நீர்நிலைகள், சதுப்பு நிலங்கள், உவர் நீர்நிலைகளில் வந்து அதிகமாக காணக்கூடிய ஒரு பறவை இனமாக இருக்குது. சிறிய பூச்சிகள், சிறிய மீனினங்கள் என்பவற்றை வந்து உணவாக உட்கொள்ளக்கூடிய ஒரு பறவை இனம். பொதுவாகவே கூட்டமாக வாழக்கூடிய பறவை இனம். அதே நேரத்தில் தனியாகவும் அல்லது ஜோடியாகவும் வந்து வாழக்கூடிய தன்மையை கொண்ட பறவை இனமாக காணப்படுது. மிகவும் அழகானது. வெள்ளையும் கருப்பும் நிறமும் கலந்த ஒரு உடலமைப்பை வந்து கால்கள் வந்து தனி நிறமாக காணப்படக்கூடிய ஒரு பறவையாக காணப்படுது. எடுத்திருக்கேன்னு பாருங்க. எடுத்திருக்கிற பறவையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஆங்கிலத்தில் பிளாக் விங் ஸ்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பறவையை தமிழில் வந்து நீண்டகால் பறவை அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த கால் வந்து மிகவும் நீளமாக காணப்படும். அதே நேரத்தில் சிறிய மெல்லிய உடல் அமைப்பை கொண்டது. இது நீர்நிலைகள், சதுப்பு நிலங்கள், உவர் நீர்நிலைகளில் வந்து அதிகமாக காணக்கூடிய ஒரு பறவை இனமாக இருக்குது. சிறிய பூச்சிகள், சிறிய மீனினங்கள் என்பவற்றை வந்து உணவாக உட்கொள்ளக்கூடிய ஒரு பறவை இனம். பொதுவாகவே கூட்டமாக வாழக்கூடிய பறவை இனம். அதே நேரத்தில் தனியாகவும் அல்லது ஜோடியாகவும் வந்து வாழக்கூடிய தன்மையை கொண்ட பறவை இனமாக காணப்படுது. மிகவும் அழகானது. வெள்ளையும் கருப்பும் நிறமும் கலந்த ஒரு உடலமைப்பை வந்து கால்கள் வந்து தனி நிறமாக காணப்படக்கூடிய ஒரு பறவையாக காணப்படுது. எடுத்திருக்கேன்னு பாருங்க.